மேற்பட்ட விமானங்கள் வந்து பறந்துட்டுருக்கு. இதில் வந்து ஏதாச்சும் ஒன்றாச்சு மர்மமாக இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு விஷயம் வந்து நடந்துங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயத்தை பற்றி தான் நான் வந்து இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் வந்து இந்த சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துடைய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்து வைங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பிளேன் ப்ளோன் அப். இது வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவில் வர மாதிரி எந்த ஒரு விஎஃப்எக்ஸும் இல்லைங்க. இது வந்து 2015 வந்து யூகேயில் வந்து ஒரு இடத்துல வந்து நடந்துச்சு அப்படின்றாங்க. நல்ல வேலையாக இதில் வந்து யாருமே இல்லை, அதனால் யாருக்குமே எந்த ஒரு அடிப்புமே ஏற்படலை அப்படின்றாங்க. இது வந்து எதுக்காக இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சும்மா ஒரு டெஸ்ட் பண்ணுறதுக்காகலாங்க இந்த மாதிரி வந்து பண்ணாங்களாம். அதாவது ஒரு பிளேனை வந்து அந்த இடத்துல வந்து நிற்க வச்சுட்டு இந்த மாதிரி வெடிக்க வச்சாங்களாங்க. இந்த ஃப்ளைட் வந்து என்ன ஃப்ளைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போயிங் 747 இந்த ஃப்ளைட் வந்து எதுக்காக இந்த மாதிரி டெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் நம்ம வந்து ஏதாச்சும் நம்ம ஏற்றிட்டு மேலே நம்ம ஃப்ளைட்டில் பறந்துட்டு இருக்கும்போது அப்போ திடீர்னு வெடிச்சா என்ன ஆகும் அப்படின்னு கீழே தரையிலேருந்து டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு நாங்கள் வந்து டெஸ்ட் பண்ணாங்களாம். நல்ல வேலையாக அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, அந்த பாம்பெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கார்கோன்ற அந்த இடத்துல வச்சுதாங்க அவங்க வந்து டெஸ்ட் பண்ணாங்களாம். முன்னாடி வச்சுருந்தா இன்ஜினே ஃபுல்லாக வெடிச்சு பயங்கர ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோசிவாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து முக்கியமாக எதுக்காக இந்த மாதிரி டெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் யாராச்சும் பாம்போட லக்கேஜில் வந்து எப்படியாச்சும் ஒன்று கடத்திட்டு உள்ள வரைக்கும் எடுத்துன்னு போயிட்டாங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்றதுக்காக தாங்க இந்த மாதிரி வந்து அவங்க வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்களாம். ரோடு லேண்டிங் இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து 2019 வந்து யூஎஸ்ஏல இருக்கக்கூடிய வாஷிங்டனில் வந்து ஒரு நடக்குதுங்க. இது வந்து என்ன ஆகுதுன்னா, ஒருத்தர் வந்து காரில் போயிட்டு இருக்கும்போது சாதாரணமாக வீடியோ வந்து எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காரு. அப்போ வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு பிளேன் வந்து அங்கே வந்து ஒரு பக்கத்தில் வந்து லேண்ட் ஆகிறது வந்து வீடியோ எடுக்கிறாருங்க. என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பைலட் வந்து ரொம்பவும் ஒரு எக்ஸ்பர்ட் ஆங்களாங்க. அதனால அவர் வந்து எந்த ஒரு காரையுமே அவர் வந்து இடிக்காமல் நல்ல ஒரு சேஃபாக லேண்ட் பண்ணிட்டாராம். அது மட்டும் இல்லாமல் பிளேனை வந்து ரோட்டில் வந்து லேண்ட் பண்ணுறது வந்து ஒரு இல்லீகலான விஷயம், அவர் மேலே கேஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து போகும்போது அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, பிளேனில் வந்து ஒரு பயங்கரமான ஒரு மால்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு, இல்லைனா என்னோட கதையை கந்தலாக இருக்கும், அதனால தான் நான் வந்து ரோட்டில் லேண்ட் பண்ணேன் அப்படின்னாங்க. சரி இவர் வந்து இந்த மாதிரி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு யாருக்காச்சும் ஏதாச்சும் ஒரு இன்ஜுரி ஆயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்ததில் யாருக்குமே எதுவுமே ஆகல. அதனால் அவர் வந்து ஃப்ரீயாக விட்டாங்க. மிஸ்டீரியஸ் பிளேன். ஒருத்தர் வந்து வீடியோ வந்து அவர் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்காருங்க. அதாவது ஃப்ளைட்டு பறக்கிறதுலாம் அவர் வந்து வீடியோ எடுத்துருக்காரு. அப்போ வந்து திடீர்னு பார்க்கும்போது ஒரு ஃப்ளைட் வந்து பறந்துட்டுருக்கு. அதுக்கு முன்னாடி வந்து குறுக்கால வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஃப்ளைட்டாக ரொம்பவும் வேகமாக வந்து பறந்துட்டுருக்குங்க. சில பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து ஏதாச்சும் ஒரு ஃப்ளைட்டர் ஜெட்டாக இருக்கும், அதனால இது வந்து இவ்வளோ ஒரு வேகமாக போகுது, நல்ல வேலையாக ஜஸ்ட்டு மிஸ்ஸாக ரெண்டுமே மோதிக்காமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து சில பேர் அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து ஏதாச்சும் ஒரு ப்ரைவேட் ஜெட்டாக கூட இருக்கலாம் அப்படின்றாங்க. ஆனால் சில பேர் இது வந்து எதிர்த்தும் பேசுகிறாங்க. என்னன்னா, பிரைவேட் ஜெட் வந்து இவ்வளோ வேகமாலாம் எங்கேயுமே போகாது அப்படின்றாங்க. சில பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து ஏதோ ஒரு வீடியோ எடிட்டிங் அப்படின்றாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு ஃப்ளைட் வந்து பறக்கும்போது எந்த ஒரு சவுண்டுமே இது வந்து ஏற்படுத்தவே இல்லை, இது வந்து ஏதாச்சும் ஒரு எப்படியோ ஒன்று வீடியோ எடிட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி இதை வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு ஃப்ளைட் வந்து பறக்கும்போது எந்த ஒரு சவுண்டுமே ஏற்படுத்துறீங்களாங்க, அதனால் இது வந்து ரொம்பவும் மர்மமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை சொல்கிறாங்க. பிளேன் கிராஷ். பிளேனில் வந்து போகிறது வந்து மிகவும் சேஃப்டி அப்படின்னு சொல்கிறாங்க. எதோட கம்பேர் பண்ணால் காரில், சைக்கிளில், அது மட்டும் இல்லாமல் கப்பலில் போகிறதோட ரொம்பவும் சேஃப் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னதான் இவங்க வந்து சேஃப்னு சொன்னாலையும் ஒரு வருஷத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா 14 பிளேன் வந்து கிராஷஸ் ஆகுதுங்க. இதே மாதிரி தாங்க 2012 வந்து இந்த மாதிரி வந்து ரொம்பவும் வாண்டடாகவே ஒரு பிளேனை வந்து அவங்க வந்து கிராஷ் பண்ணுறாங்க. இந்த ஒரு பிளேனை வந்து அவங்க வந்து ரிமோட் மூலிமா கண்ட்ரோல் பண்ணி தாங்க அவங்க வந்து ஓட்டினாங்க அப்படின்றாங்க. எதுவும் அதாவது என்னென்னா, கொஞ்சம் தூரம் வரைக்கும் ஓட்டிட்டு அதில் இருக்கிற பைலட் வந்து மேலே வந்து எஜெக்ட் ஆகிட்டாங்களாங்க. இது வந்து எதுக்காக பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு டெஸ்ட்டுக்கான ரிசல்ட்டாக வந்து ஷூட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து சொல்கிறாங்க. இது வந்து என்ன ஒரு பிளேன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இது வந்து போயிங் 727ங்க. இதோடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து $30 மில்லியன். இது வந்து இப்போதைக்கு ரேட்டு. இது வந்து எந்த இடத்துல டெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெக்சிகோ இருக்கக்கூடிய டெசர்ட்டில் தாங்க இது வந்து டெஸ்ட் பண்ணாங்களாம். நல்ல வேலையாக இதில் வந்து அவங்க என்ன நினச்சாங்கன்னா, கீழே வந்து கிராஷ் ஆனோடனே ஒரு பெருசாக வந்து வெடிச்சிடும் அப்படின்னு நினச்சாங்களாங்க. ஆனால் இது வந்து வெடிக்காமல் சும்மா சுக்குநூறாக மட்டும் உடஞ்சி போயிடுச்சிங்களாம். ஏன்னா சுக்குரில் வந்து சுற்றி இருக்கக்கூடிய மணல் வந்து என்னாச்சுன்னா, கீழே வந்து அது வந்து விழுந்த உடனே அது மேலே வந்து மணல்லாம் அப்படியே விழுந்து அந்த நெருப்புலாம் அணைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதை சொல்கிறாங்க. ஸ்னேக் ஆன் பிளேன். நிறைய பேர் வந்து நான் இதை சொன்ன உடனே நிறைய பேர் வந்து மூவி ஸ்னேக் ஆன் பிளேன் வந்து நிறைய பேருக்கு வந்து ஞாபகம் வந்திருக்கும். எத்தனை பேர் வந்து இந்த ஒரு மூவி வந்து பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து பார்க்குறதுக்கு படத்தில் வரதை விட ரொம்பவும் பயமாக இருக்குமாங்க நேரில் வந்து நம்ம இந்த மாதிரி நடந்தால். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து நடந்திருக்குங்க. 2016 வந்து ஏரோ மெக்சிகோ அப்படின்ற ஒரு ஃப்ளைட்டில் வந்து இந்த மாதிரி வந்து ஒரிஜினலாகவே ஒரு பாம்பு வந்து இந்த மாதிரி தொங்கிட்டு இருக்குங்க. இந்த ஒரு பாம்பை வந்து அவங்க வந்து எப்படியோ ஒன்று அவங்க வந்து ஒரு போர்வையும் வச்சு ஒரு மேகசீனும் வச்சு அவங்க வந்து மறைஞ்சிக்கின்னு இந்த ஒரு பாம்பை வந்து அவங்க வந்து வீடியோ எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறமா என்ன ஆச்சுன்னா, இந்த ஒரு லேண்டிங் சமயத்தில் வந்து இந்த ஒரு பாம்பை வந்து அவங்க வந்து எடுத்துன்னு வந்துட்டு அவங்க வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்களாங்க. இந்த ஒரு பாம்பை பிடிச்சி போய் அவங்க வந்து காட்டில் விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை சொல்கிறாங்க. பிளேன் கோஸ்ட்.
இந்த ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நைட் டைமில் வந்து ஒருத்தர் வந்து ஃப்ளைட்டு போகும்போது இந்த மாதிரி அவர் வந்து வீடியோ எடுக்கிறாருங்க. அவர் வந்து ஒரு பேசஞ்சராக தான் அவர் வந்து உட்காந்துட்டு இருக்காரு. அப்போ வந்து ஒரு பேசஞ்சர் வந்து இந்த மாதிரி விசித்திரமாக இருக்கக்கூடிய ஒரு வீடியோ வந்து அவர் வந்து வீடியோ பிடிக்கிறாருங்க. அதாவது என்னென்னா ஏதோ வெள்ளை கலரில் ஏதோ ஒரு புகை மூட்டமாக ஏதோ பறக்கிற மாதிரி அவர் வந்து பார்க்குற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அதை வந்து வீடியோ வந்து அவர் வந்து கேப்சர் பண்ணிட்டு அவர் வந்து வீடியோவும் அப்லோட் பண்ணுறாருங்க. வீடியோ வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இது வந்து என்ன பேயா இருக்குமா என்னன்னு சொல்லிட்டு அவங்க வந்து நிறைய பேர் விவாதிச்சுட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்து என்ன சொல்கிறாருன்னா இது வந்து ஏதாச்சும் சுருங்க பண்ணுறதுனால வந்து புகையாக இருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கேட்க, இல்லை ஸ்மோக்கிங்கிறது வந்து பிளேனில் வந்து இப்போ வந்து முற்றிலுமே ப்ராஹிபிட் பண்ணிட்டாங்க. அதாவது பிளேனில் யாருமே புகை பிடிக்கிறது இல்லை. அப்போ எப்படி இந்த மாதிரி வெள்ளையே ஏதோ புகை மட்டுமா பறக்குது அப்படின்றது வந்து இப்போ வரைக்குமே மர்மமாக தாங்க இருந்துட்டு வருது. யூஎஃப்ஓ இந்த மாதிரி வந்து ஒரு 2 ஃப்ளைட் வந்து பறந்துட்டு இருக்கும்போது எல்லாருமே சின்ன பசங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஏதோ ஃப்ளைட்டு ஓரத்தில் ஜன்னல் ஓரத்தில் உட்காந்தா லேண்ட் ஆகும்போது வீடியோ எடுக்கிறது அவங்களுக்கு வந்து ஒரு பழக்கமாக இருக்குங்க. இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு சின்ன பையன் வந்து இந்த மாதிரி வீடியோ எடுத்துகிட்டு வரும்போது அவங்க வந்து திடீர்னு இந்த மாதிரி ஒரு ஒயிட் கலரில் ஒரு ஆப்போசிட் டைரக்ஷனில் அவங்க வந்து போகிறத வந்து பார்க்குறாங்க. அவங்ககிட்ட இருக்கக்கூடிய கேமராவுடைய ஃப்ரேம் ரேட் வந்து ரொம்பவும் கம்மியாக இருக்கனால அவனால் அது வந்து வீடியோ எடுக்க முடியாமல் போயிடுச்சிங்க. ஆனால் அவன் வந்து வெள்ளை கலரில் ஏதோ ஃப்ளாஷ் லைட் வந்து ஆப்போசிட் டைரக்ஷனில் போனது மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து சொல்கிறான். இது வந்து ஒரு பேர்டாவோ இல்லை ட்ரோனாவோ இருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து சொல்கிறாங்க. சில பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஏதாச்சும் ஒரு மிலிட்ரியோடைய ஆப்ஜெக்ட் ஏதாச்சும் ஃப்ளைட் வந்து பறந்துருக்கும், இந்த அளவுக்கு வேகமாக பறக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு சில பேர் வந்து சொல்கிறாங்க. ஸ்ட்ராங் லேண்டிங் 2018 வந்து ஜெர்மனியில் வந்து ஒரு பயங்கரமான ஒரு புயல் வந்து இருந்துகிட்ருக்குங்க. இந்த மாதிரி டைமில் தான் ஒரு ஃப்ளைட் வந்து லேண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து வருது. ஆனால் அது வந்து ரொம்பவே ஸ்ட்ரகிள் பண்ணி எப்படியோ ஒன்று லேண்ட் ஆகிடுதுங்க. நல்ல வேலையாக அதில் இருக்கக்கூடிய 136 பேசஞ்சர்ஸுக்குமே யாருக்குமே எதுவுமே ஆகலைங்க. சரி எப்படி அவர் வந்து இந்த மாதிரி பர்ஃபெக்டாக அவர் வந்து லேண்ட் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்ணதில் இதில் வந்து என்னன்னா அதில் இருக்கக்கூடிய கம்ப்யூட்டர் வந்து ஆட்டோமேட்டிக்காக கிரவுண்ட் மோட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு கிரவுண்ட் மோடுக்கு வந்து போயிட்டனால அந்த ஓட்டக்கூடிய பைலட் வந்து ரொம்பவும் வேகமாக அவரால் இயக்க முடியாமல் அவரால் வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுற மாதிரி ஆச்சுங்களாங்க. இதனால தான் அந்த 136 பேரும் உயிர் பிழைச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஹட்சன் ரிவர் லேண்டிங் இது வந்து பார்த்திங்கன்னா நியூயார்க்கில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல தாங்க நடக்குது. அதாவது ஒரு ஃப்ளைட் வந்து நியூயார்க்கு லேண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ளைட் வந்து பறந்துட்டுருக்கு. அப்போ வந்து பறந்துகிட்டே இருக்கும்போது குறுக்கால வந்து ஒரு குரூப்பாக இருக்கக்கூடிய பேர்ட்ஸ் எல்லாம் அங்கே வந்து பறந்துட்டு வருதுங்க. அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா சில பேர்ட்ஸ் வந்து அது இருக்கக்கூடிய இன்ஜினில் வந்து மாட்டி அந்த இன்ஜினே வந்து ஃபுல்லாக டேமேஜ் ஆயிருதுங்க. இன்ஜின் டேமேஜால் என்ன ஆச்சுன்னா அந்த ஃப்ளைட்டில் இருக்கக்கூடிய எல்லா பவருமே கம்ப்ளீட்டாக வந்து லாஸ் ஆயிடுது. இது ஓட்டக்கூடிய பைலட் வந்து என்ன பண்ணுறாரு, அப்போ வந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா ஏதாச்சும் ஒரு இடத்துல வந்து எமர்ஜென்சி லேண்டிங் பண்ணிடலாம், பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏர்போர்ட் வந்து லேண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ட்ரை பண்ணுறாருங்க. ட்ரை பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே இடம் இல்லாமல் போயிடுது. அப்போ வந்து அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா அங்கே இருக்கக்கூடிய பெரிய டவுனான மேன்ஹாட்டன் டவுனில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து ஹட்சன் ரிவர் அப்படின்னு ஒரு ரிவர் போயிட்டுருக்கு. இதில் வந்து அவர் வந்து எமர்ஜென்சியாக லேண்ட் பண்ணிடுறாருங்க. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளைட்டில் போன 155 பேருக்குமே எந்த ஒரு அடியுமே ஏற்படல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு ரியல் லைஃப் ஸ்டோரியாகவே ஒரு ஹாலிவுட்ல வந்து ஒரு படம் எடுத்திருக்காங்க. அந்த ஒரு மூவி வந்து என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு யாருக்கும் தெரிஞ்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ஏர்பஸ் பெலூகா ஏர்பஸ் பெலூகான்றது வந்து ஏர்பஸ் அப்படின்ற ஒரு கம்பெனி தாங்க இது வந்து தயாரிக்குது. ஏர்பஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஏரோப்ளேன் தயாரிக்கல மிகவும் ஒரு ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஒரு கம்பெனிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டபுள் டெக்கராக இருக்கக்கூடிய ஒரு A350 அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஃப்ளைட் வந்து இது வந்து உருவாக்குச்சுங்க. இது மட்டும் இதில் இருக்கிறதுல பெருசு இல்லைங்க, இதோட பெருசாக இருக்கக்கூடியதாக ஒன்று வந்து அவங்க வந்து உருவாக்குறாங்க. அது பேர் தான் என்ன சொல்கிறாங்கன்னா ஏர்பஸ் பெலூகா 60XT அப்படின்றாங்க, இல்லை ஷார்ட்டாக ஏர்பஸ் பெலூகா அப்படின்னு சொல்லி இது வந்து சொல்கிறாங்க. இது வந்து எதுக்காக தயாரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஏரோப்ளைனே டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு தாங்க இதை வந்து தயாரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ஏரோப்ளைனுடைய பார்ட்ஸையும் நம்ம இதில் வந்து எடுத்துன்னு போகலாம் அப்படின்றாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 20 வருஷமாகவே இதை வந்து ஓட்டிட்டு தாங்க இருக்காங்க. ஆனால் இது வந்து நம்ம பார்க்கும்போது எப்படி இது வந்து பறக்குது அப்படின்னு தாங்க நம்மளுக்கு வந்து